வெல்கம் டு மாலாஸ் சமையல். நம்ம இன்றைக்கி கறிவேப்பிலை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கறிவேப்பிலையை தோப்பிற்கு போய் உடச்சிட்டு வரலாம். நம்ம இன்றைக்கி தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம். தென்னந்தோப்பில் கறிவேப்பிலை உடச்சிட்டு போயிட்டு செய்யலாம். சின்ன செடியாக தான் இருக்குது. வாங்க இப்போ கறிவேப்பிலை உடைக்கலாம். கறிவேப்பிலை உடைச்சாச்சு. இப்போ சாதம் சேர்த்து போகலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாய் 10 சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சாதத்தில் செய்ய போகிறேன். அதனால் 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கறிவேப்பிலையில் நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம ரசத்துலேயோ சாம்பார்லேயோ போட்டோம்னா எடுத்து தூர வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். நம்ம இது போல் ரைஸ் வகையாக செஞ்சு கொடுத்தோம்னா அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இருக்கும். இப்போ அதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதை ஆற வச்சு நம்ம பொடியாக அரைச்சிக்கலாம். அதே கடாயில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வறுத்து எடுத்துக்கிறேன். இது புளி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் அதே மசாலாவில் சேர்த்துக்கலாம். இப்போ கறிவேப்பிலையை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே கடாயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 4 கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் அதே மசாலாவோடு சேர்த்து தண்ணி சேர்க்காமல் நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்தாச்சு. கறிவேப்பிலை கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் உடைச்சோம்னா நமக்கு கொஞ்சம் உடையணும். இதை ஆற வச்சுருக்கிற மசாலாவோடு சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு நிறைய சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதோட நம்ம முந்திரி பருப்பை கூட சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதோட காய்ந்த மிளகாய் 4 சேர்த்துக்கிறேன். அதோட பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
அதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வேர்க்கடலை வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கருவேப்பிலை வந்து சுகருக்கு, ஹார்ட் பேஷண்ட்டுக்கு, கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு எல்லாத்தையுமே கருவேப்பிலை நிறைய பயன்படுது. இது போல் ஹெல்த்தியான ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பொடியாக அரைச்சி வச்சுருந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணது தான். அதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம கலக்கி விட்டுக்கலாம். இப்போ 1/2 கிலோ பச்சரிசியை ஊற வச்சு நான் சாதமாக வடித்து ஆற வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதோடு சேர்த்து கலக்கிக்கலாம். 500 கிராம் அரிசி அப்படின்னா 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் இருக்கும். சாதம் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கி எடுத்துக்கலாம். சாதத்தை வந்து நல்லா பளபளன்னு வடிக்கணும். அப்போ தான் சாதம் உதிரியாக இருக்கும். சாதம் எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுறப்பட்டு கலக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் இது. நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை சாதத்தோட கருணக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். தேங்க்யூ.